ஸ்நாக்ஸையும் டாய்ஸையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட சாக்லேட் என்ன பார்க்க போறோம் நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ ஸ்டிக் எடுக்க போகிறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்குக்குள்ள நம்ம என்னன்னு பார்க்கலாம். முட்டாய் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஒயிட் கலர்ல இருக்கு. இது ஒயிட் கலர்ல இருக்கு. குச்சி மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு பார்க்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். கலர் கலரா பேப்பர் சுத்திருக்காங்க பாருங்க. இது வந்து ரெட் பேப்பர். இங்க பாருங்க பிங்க் பேப்பர். இப்போ முட்டாய் டேஸ்டா இருக்கான்னு பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இது எங்க ஊர் வில்லேஜ் பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாங்க. சரி இது வந்து என்ன அளவுக்கு டேஸ்ட் இருக்கு நம்ம சாப்பிட்டோம். செம்ம இருக்கு. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் ஆடி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே இப்போ நம்ம நெக்ஸ்ட் சாக்லேட்டே நம்ம பார்த்துடலாம். அடுத்து பார்க்க போறது ஸ்ப்ரிங் முட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு நாங்கள் விளையாண்டு காமிச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி விளையாடலாம்? ஸ்ப்ரிங்குமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்ப்ரிங் முட்டாய். இது இப்படி நேரா போகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ப்ரிங்கு பறக்குதுல. சில்லி பண்ணி இதை நிறுத்திடலாம். இவ்வளோ முட்டாய் இருக்கு. இப்போ உங்களுக்கு அதை பிரித்து காமிச்சிடுறேன். என்ன முட்டாய் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நேரம் நம்ம விளையாண்டு இந்த முட்டையை நம்ம சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் முட்டாய் வந்திருக்கு. எப்படி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் நீங்கள் மட்டும் டேஸ்ட் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே இது நம்ம வச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா பால் முட்டாய். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பால் மிட்டாய். கலர் கலராக இருக்குது பாருங்க. ரெட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, 3 ப்ளூஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா உங்களுக்கு இது என்ன வேணும்? நான் ரெட் கலர் எடுத்துக்கிறேன் பாப்பா. அப்போ நான் ப்ளூ கலர் எடுத்துக்கிறேன். இதான் பால் மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். பால் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் கேட்ட முட்டாயை நாங்களே நிறைய டைம் சாப்பிட்ருக்கோம். ஸோ இது வந்து எப்படி இருக்கும்னு இப்போ பிரித்து காட்ட வேணாம். ஸோ வந்து இது வந்து சாக்லேட் மாதிரி இருக்கும். சாக்லேட் பால் மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ முடிச்சோடனே சாப்பிட்டுக்கிறோம். இது முடிச்சோடனே நாங்கள் சாப்பிட்டு பார்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா பம்பர முட்டாய். வாவ் சூப்பராக இருக்குல்லண்ணா. வெளியே இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பிரிக்க பார்க்க போகிறோம். அதனால எப்படி இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு ரிங்கு கிஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பம்பர மிட்டாய். நம்ம பிரித்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ரிங்கு இருக்குது. ஆல்ரெடி அந்த ரிங்கை தான் நான் இங்கே கையில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிங்கு இதெல்லாம் அந்த காலத்து பம்பர முட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இப்படி எப்படி நம்ம பம்பர பண்ணலாம். அதை வந்து இதை நம்ம எடுத்து விட்டுக்கோம். இப்படி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பம்பர முட்டாய் எப்படி விளையாடுறது சொல்கிறோம். பின்னாடி மாதிரி இருக்குல்ல அந்த நூலை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி வந்துடும். இப்படி வச்சு ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மோதிரத்தை கீழே வச்சுப்போம். பின்னாடி இழுத்து விட்டாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது விளையாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சுற்றி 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 இப்படி விளையாட்டு முட்டாயை சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுமா முட்டாய்? அப்போ ஒரு வீடியோ கூட லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எங்களை மாதிரி இருக்கும் போது நீங்கள் இதை விளையாண்டுருப்பீங்க. தான் எப்படி சுத்தது பாருங்க. 90 கிட்ஸ் கூட இது யூஸ் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் இது கூட சேர்த்து ஒரு மோதிரமும் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் விளையாண்டு சாப்பிட கூட செஞ்சுக்கலாம். ஓகே இது நம்ம வச்சிடலாம்ண்ணா. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இது வந்து ஒரு டாய் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியில் போட்டாலாம் பெருசாக பூ மாதிரி வளரும் இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ மாதிரி இருக்குல்ல, இந்த ரோஸ் மாதிரி, இதையும் இந்த பாவுலையும் தண்ணியில் போட்டால் வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நீங்கள் ஒரு 5 நிமிஷம்லாம் வெயிட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன். இது வந்து சாப்பிட்ற பொருட்கள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டாய். இந்த மாதிரி ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இதை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த ரோஸ் மாதிரி வளரும். இது குட்டியாக இருக்குல்ல, அது பெருசாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த பபுள் கூட இருக்கும்ல, அந்த பபுளே நம்ம போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ளவரை நைட்டு போட்டிங்கன்னா காலையில் பெருசாக வளர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ளவர் சின்னதாக இருக்குல்ல பார்க்க, அப்புறம் காலையில் நல்லா பெருசாகிடும். இது பால்ஸும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? போகலாம். ஓ இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதான் செல்ஃபோன் முட்டாய். ஒன்று வந்து பிளாக் இருக்குது, ஒன்று வந்து ஒயிட் இருக்குது. இது ரெண்டுமே சாக்லேட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஃப்ரீயாக ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பூனை வச்சு தான் இதில் சாப்பிட்லாம். பாருங்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் பட்டன் கூட கொடுத்துருக்காங்க இந்த ஃபோனில். உங்களுக்கு இந்த மிட்டாய் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையிலே இது ஃபோன் மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஐஸ்கிரீம் மிட்டாயை காட்ட போகிறோம். பாருங்கள், இது பிங்க்கும் எல்லோ இது மிக்ஸ் ஆகி இந்த ஐஸ்கிரீம் இருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரோனா காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது வேற சொல்கிறாங்க. ஆனால் இது ஐஸ் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம ஐஸ்கிரீம் வேணான்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மிட்டாய் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஐஸ்கிரீம் மிட்டாய். இது ஐஸ்கிரீம் மாதிரி தானே இருக்குது. அதான் இது ஐஸ்கிரீம் மிட்டாய். இது பாருங்கள். ஓகே, இதை நம்ம வச்சிடலாம். அடுத்து காட்ட போகிறது ஜீரக மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு தராங்க. சரி, இப்போ நம்ம இதை பிரிச்சிடலாமா? எனக்கு ஒன்று என் பாப்பாவுக்கு ஒன்று எடுத்துடுறேன். இந்த பாப்பா நல்லா எனக்கு வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே சீரக மிட்டாய். இதுதான் ஜீரக மிட்டாய். இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஆல்ரெடி நீங்கள் சீரக மிட்டாயை பார்த்துருப்பீங்க, ஆனால் இதுக்குள்ளேருந்து வரமாட்டேங்குதே ஃப்ரெண்ட்ஸ். ஜீரக மிட்டாய் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வில்லேஜில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, சிட்டிலையும் கிடைக்கும், வில்லேஜ்லேயும் கிடைக்கும். சீரக மிட்டாய் யார் யார் பிடிக்குமோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன லாஸ்ட் பார்க்க போகிறது gift பாக்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் gift பாக்ஸ். ஓகே, இதில் நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்று எடுங்க. இதில் என்ன gift வருதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நாங்கள் அந்த gift அன்பாக்சிங் பண்ண போகிறோம். என்ன இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இது gift gift box பாக்ஸ் ஓபன் பண்ண போறோம். பாக்ஸ் ஓபன் பண்ண போறோம். என்ன இருக்கும் எனக்கு தெரியலையே. எனக்கு ஒரு ஜெம்ஸ் மிட்டாய் விழுந்துருக்கு. எனக்கு ஒரு ஜெம்ஸ் மிட்டாய் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உள்ள என்ன இருக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐ, எனக்கு ஒரு குட்டி கப்பு விழுந்துருக்கு. பாப்பா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் கப்பு தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேம் டு சேம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்டா ஒரு ஸ்நாக்ஸ் காட்ட போறோம். மை ஃபேவரட் இலந்த வடை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் இலந்த வடை. இது வந்து சின்ன பிள்ளைங்கள சாப்பிட்டு நீங்க சின்ன பிள்ளையா இருக்கவும் சாப்பிட்டுருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். இதில் வந்து இலந்த பழ கொட்டையெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் பார்த்த மாதிரி சாப்பிடுங்க. ஆனால் சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணுமா? நீங்கள் இது சாப்பிட்டுருக்கீங்களா? இது 90 கிட்ஸ்னா கண்டிப்பாக இது சாப்பிட்ருப்பாங்க. என்ன குறைய சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கே ரொம்ப பிடிக்கும். ஆல் டைம்ஸ் இது கூட நான் சாப்பிடுவேன். 90 கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை நம்ம வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching. Bye. இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Stay home, stay safe. Bye.